Hello friends, welcome to Tamil Cooking and Vlogs. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு stuffed gulab jamun தான் பார்க்க போறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலா ஒரு stuffed gulab jamun தான் பார்க்க போறோம். So dry fruitsலாம் stuff பண்ணி ஒரு gulab jamun தான் நான் செஞ்சு காமிக்க போறேன். இப்போ அதுக்காக ஒரு 250 கிராம் அளவுக்கு இன்ஸ்டன்ட் குலோப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இன்னைக்கு இன்ஸ்டன்ட் குலோப் ஜாமுன் மிக்ஸில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அந்த பேக்கெட்டில் இருக்க மாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி தனித்தனியாக உதுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த பேக்கிங்கில் இருக்க அளவுக்கு தண்ணியோ பாலோ சேர்த்துட்டு மாவை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். உதிரி உதிரியாக இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நான் அந்த குலோப் ஜாமுன் மிக்ஸை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து நம்ம குலோப் ஜாமுன் மிக்ஸை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ ஜாமுன்ஸ்க்கு தேவையான சுகர் சிரப்ஸை நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்காக 3 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். பேக்கிங்கில் எந்த அளவுக்கு சுகர் சொல்லியிருக்காங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. பட் நான் இன்றைக்கி அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் சுகர் அளக்குறீங்களோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ 3 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருந்தேன். ஸோ அதனால் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த சுகர் வந்து அந்த தண்ணியில் கரையட்டும். இப்போ சர்க்கரை ஓரளவுக்கு கரைஞ்சிருக்கு. இதில் ஒரு 4 ஏலக்காவுடைய தூள் சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். அந்த விதையை மட்டும் எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு சர்க்கரை பாகை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப நேரம் கொதிச்சிடுச்சு அப்படின்னாலும் பாகு வந்துடும். கொஞ்ச நேரம் தான் கொதிக்குது அப்படின்னாலும் நான் உங்களுக்கு குலோப் ஜாமுன் வந்து ஓவராக அப்சர்வ் ஆகிடும். இப்போ லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ கரெக்டாக ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு சர்க்கரை பாக நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணி அதை அப்படியே நம்ம சூட்டோடு மூடி வச்சிட போகிறோம். ஏன்னா நம்ம குலோப் ஜாமுன் செஞ்சதுக்கப்புறமா சூடாக இருக்க பாகில் தான் நம்ம ஜாமுன்ஸை சேர்ப்போம். அதனால் சுகர் சிரப் ரெடி ஆனதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு அது சூடாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நான் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ இங்கே ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக டேட்ஸு, அதுக்கப்புறம் பாதாம், முந்திரி இது எல்லாமே சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ குலோப் ஜாமுன்ஸ்குள்ளே ஸ்டஃப் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக பார்த்து சாப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன நட்ஸ் தேவையோ எல்லா நட்ஸையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த 3 ட்ரை ஃப்ரூட் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி ஸ்டஃப் பண்ணி நம்ம பால்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி எந்த கிராக்கும் இல்லாத மாதிரி நல்லா உருட்டிட்டு, ஸோ கொழுக்கட்டைக்கெல்லாம் நம்ம எப்படி வந்து பூரணம் வைப்போம் அது மாதிரி கொஞ்சமாக ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே எடுத்து உள்ளே வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஜாமுன்ஸை வந்து ஃபுல்லாக சீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிராக் இல்லாமல் உருட்டி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது இன்கேஸ் ஒரு சிலருக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஜாமுன் செய்கிறீங்கன்னா நடுவில் நமக்கு வெந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு சில டவுட் வரும். ஸோ நம்ம நடுவில் நட்ஸ் வைக்கிறதுனால அது கண்டிப்பாகவே வெந்திருக்கும். நீங்கள் எந்த ஒரு பயமும் பட தேவையில்ல. ஸோ ஃபுல்லாக நம்ம ஒரு சிலர்லாம் யோசிப்பீங்க, நம்ம ஜாமுன்ஸ் வந்து ஃபுல்லாக வெந்திருக்குமா, நம்ம முன்னாடியே கலர் சேஞ்ச் ஆகிடுதுன்னு எடுத்துட்டா வேகாத போயிட்டு போகுது அப்படின்னு ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டஃபிங் வச்சுட்டு பொரிக்கும் பொழுது உங்களுக்கு குலோப் ஜாமுன் ஃபுல்லாகவே நல்லாவே வெந்திருக்கும். நடுவில் இருக்க ஸ்டஃபிங்கும் வந்து ஒரு ரிச் டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நட்ஸை வந்து நடுவில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குலோப் ஜாமுன் செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி நான் ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு எல்லா ஜாமுன்ஸையும் நல்லா பால் பண்ணி வச்சுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஜாமுன்ஸையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் ஓப்பனில் வச்சுட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு ட்ரை ஆகி குலோப் ஜாமுன்ஸ் மேலே எல்லாமே கிராக்கர்ஸ் வந்துடும். இப்போது எண்ணெய் பார்த்திங்கன்னா மீடியம் சூடில் இருக்குது. இப்போ இதை நான் ஜாமுன்ஸை பொரிக்க போகிறேன். ஸோ 1 by 1 சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நம்ம ஒரு மிதமான தீயில் வச்சு இதை பொரிச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ வந்து குலோப் ஜாமுன்ஸ் வந்து ஈவனாக எல்லா பக்கமும் ஒரே கலர் வரதுக்காக இந்த மாதிரி நான் ஒரு சாஸ் பேனில் குலோப் ஜாமுன்ஸை பொரிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சுற்றி விட்டுட்டே இருக்கும்பொழுது குலோப் ஜாமுன்ஸ் வந்து ரொம்பவே ஈவனாக குக் ஆகும். ஸோ ரொம்ப சிம்மில் வச்சுட்டு தான் இதை நான் குக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பர்ஃபெக்ட் கலரில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது சூடாக இருக்கிற அந்த சர்க்கரை பாகில் இதை சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். அதே மாதிரி இன்னொரு பேட்ச் குலோப் ஜாமுன்ஸையும் நான் சேர்த்துட்டு மிதமான தீயில் வச்சுட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் ஓரளவுக்கு கலர் மாறினதுமே ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபுல் சிம்மில் வச்சுட்டு கடைசியில் பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈவன் கலரில் வரும். சீக்கிரமாகவும் உங்களுக்கு வந்து கலர் அதிகமாக சேஞ்ச் ஆகிடாது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செகண்ட் பேட்சும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து திரும்பவும் நான் சர்க்கரை பாகில் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே போட்ட சர்க்கரை பாகில் போட்டது சீக்கிரமாக வந்து அப்சர்வ் ஆகிருக்கு. ஏன்னா நம்ம பாகு வந்து ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்றதுனால அந்த குலோப் ஜாம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அப்சர்வ் ஆகிடுச்சு. ஸோ இது மாதிரி எல்லா பேட்ச் குலோப் ஜாமுன்ஸையும் நம்ம பொரித்து சர்க்கரை பாகில் சேர்த்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா நம்ம சூப்பரான குலோப் ஜாமுன் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த குலோப் ஜாமுன்ஸை இந்த தீபாவளிக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தமிழ் குக்கிங் அண்ட் வ்ளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் வ்ளாகில் பார்க்குறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.